Hey all, once again welcome to PC Build Tamil. So இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு i9 and RTX 4080 PC build தான். இந்த PC buildோட ப்ரைஸ் டீடைல்ஸ் நான் கொடுக்கல பிகாஸ் RTX 5080 வந்துருச்சு. ஸோ இது கொடுக்கறது இப்போ யூஸ் இல்லைன்றனால தான். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி PC build ஏதாவது பண்ணணும்னா எங்கள் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம போட்டிருந்த ப்ராசஸர் i9 14900K ஒரு 24 கோர் 32 த்ரெட் ப்ராசஸர் தான். ஸோ இன்டெலோட டாப் எண்ட் ப்ராசஸர், ஒன் ஆஃப் த பெஸ்ட் செல்லிங் ப்ராசஸர்ஸ் இன் மார்க்கெட். இதுக்கு ஒரு நல்ல மதர் போர்ட் சூஸ் பண்ணால் தான் பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம சூஸ் பண்ணியிருந்தது MSI Max Z790 டோமோஹாக் வைஃபை. டோமோஹாக் வைஃபை சீரீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலே ஹையர் அண்ட் மதர் போர்ட்ஸ் ஆஃப் MSI, அதுக்கு மேலேயும் இருக்குது. பட் இது ஒன் ஆஃப் த டாப் பெர்ஃபார்மிங் மதர் போர்ட்ஸ் இன் MSI. அண்ட் இந்த மதர் போர்ட் 4 ரேம் ஸ்லாட்டோட வருது. 196GB ரேம் போட்டுக்கலாம். பேக் சைடில் உங்களுக்கு டிஸ்பிளே போர்ட், HDMI, Type-C, USB 3.2, Gen 3.1 எல்லாமே வந்துடுது. அண்ட் இந்த மதர் போர்ட் VRM கூலிங் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் பர்டிகுலராக இந்த மதர் போர்ட் சூஸ் பண்ணுறது. அண்ட் இந்த மதர் போர்டுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருந்த ரேம் வந்து பார்த்தீங்கன்னா 16x4 64GB Corsair Vengeance DDR5 6000 MHz ரேம் தான் யூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ Corsair Vengeance ஒன் ஆஃப் த டாப் செல்லிங் பிராண்ட்ஸ் இன் மார்க்கெட் அகெயின். இதை பற்றி நான் எதுவுமே பெருசாக உங்களுக்கு இன்ட்ரடக்ஷன் கொடுக்க தேவையில்லை. அண்ட் NVMe பார்த்துடலாம். XPG S70 பிளேட் நம்மளோட ஆஸ்தான் NVMe. எப்பயுமே நம்ம இதை தான் எல்லா பில்டுக்கும் யூஸ் பண்ணுறோம். 7500 Mbps Gen 4 ரீட் ஸ்பீடோடு வருது. கிராஃபிக் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜொட்டாக்ல RTX 4080 ஒரு 3 ஃபேன் கிராஃபிக் கார்டு, நல்ல ஹெவி வெயிட் இருக்க ஒரு கிராஃபிக் கார்டுன்னு சொல்லலாம். பில்டு குவாலிட்டி வேறு லெவலில் இருந்தது அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த கிராஃபிக் கார்டுக்கு ஸ்பெஷலாக உங்களுக்கு 5 இயர் 3+2 இயர், அதாவது 2 இயர்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா வாரண்டியும் கிடைக்குது. அதனால தான் ஜொட்டாக் கஸ்டமர் சூஸ் பண்ணியிருக்காங்க. பவர் சப்ளை பார்த்துடலாம். MSI Mag 850G PCIe 5 ATX 3.1 இருக்க ஒரு பவர் சப்ளை தான் யூஸ் பண்ணியிருந்தோம். ஃபுல்லி மாடுலர் பவர் சப்ளை. அதனால் தேவையில்லாத கேபிள்ஸ்லாம் நீங்கள் எடுத்து உங்களோட பாக்ஸ்லேயே வச்சுட்டு பில்டை வந்து இன்னும் சூப்பராக கஸ்டமைஸ் பண்ணலாம். கேபினெட் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருந்தது Velox 100P ஏர்ஃப்ளோன்ற மாடல் MSIயில் யூஸ் பண்ணியிருந்தோம். இந்த கேபினெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 360mm லிக்விட் கூலர் சப்போர்ட்டட், 4 ஃபேன் இன்பில்ட்டோட வருது. ஸோ ஃப்ரண்ட்டில் கிளாஸு, சைடில் கிளாஸோட வந்துடுது. சிம்பிளான ஒரு RGB டிசைன், பார்க்கவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த PC build கஸ்டமர் சூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி PC build பண்ணணும்னா எங்கள் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குன்னு ஆல்ரெடி சொன்ன மாதிரி கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு PC build பண்ணலாம். தேங்க்யூ.